வணக்கம் மக்கள், இன்னைக்கு நம்ம கஸ்தூரி படத்தை ரிவ்யூ பார்க்க போறோங்க. சோ எடுத்தோடனே பாசிட்டிவ் போயிடலாம். ஃபர்ஸ்ட் நாக சைத்தன்யா அவர் கொடுத்த ரோல் வந்து நல்லா பெஸ்டாவே பண்ணிருக்காரு. சோ தமிழ்ல தான் முதல் படம் அவர் பண்றாரு. அதுக்கு எந்த அளவுக்கு ஒரு எஃபர்ட் போட்டிருக்காருன்னு நீங்க படம் பார்க்கும்போது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். வேற ரோல பண்ணிருக்காருங்க, நல்லா இருந்துச்சு. நல்ல ஒரு யதார்த்தமா நடிப்பு வந்து அந்த படத்துல பார்க்க முடிஞ்சு. அடுத்து இவரை பத்தி சொல்லணும்னா, இவர் தான் படத்தை நல்லா தாங்கி பிடிக்கிறான்னு சொல்லுங்க. ஒன்லி அரவிந்த் சாமி மனசோட கம்பேக் வந்து எப்படி கொடுத்திருந்தாரோ அதே மாதிரி இந்த படத்தையும் கொடுத்திருக்காரு. வேற லெவல் இருந்துச்சுங்க. வில்லத்தை வேற லெவல் மிரட்டி இருக்காருன்னு சொல்லணும். இந்த படத்தோட ஒன்லைன் சரி எப்படின்னா, ட்ரெயிலரே காமிச்சிருப்பானுங்க. நம்ம நாக சைத்தன்யா வந்து நம்ம அரவிந்த் சாமி பிடிச்சிட்டு கொண்டு வராரு. கோர்ட்ல போய் ஒப்படைக்கணும், சரியா? சோ பெங்களூர்ல இருந்து கொண்டு வர்றாரு. இப்ப என்ன கதைனா, நம்ம அரவிந்த் சாமியை வந்து கோர்ட்ல ஒப்படைச்சிட்டாரா இல்லையா, அடுத்து என்ன நடந்துச்சு, இதுதான் வந்து படத்தோட ஒன்லைன் ஸ்டோரியே. நான் ரிலேஷன்ல சொல்லியிருப்பேன். நம்ம வெங்கட் என்ன ஸ்பெஷலா பண்ணுவார்னா, அவர் ரொம்ப சாதாரண பிளாட் எடுத்துருவாருங்க. ரொம்ப சிம்பிளான பிளாட் எடுத்துருவாரு. அந்த குட்டி பிளாட்டை வந்து எந்த அளவுக்கு எங்கேஜிங்கா தர முடியும் அண்ட் எந்த அளவுக்கு என்டர்டெயின் பண்ண முடியும், அதான் மெயினா பாப்பாரு. சோ மாட படம் அதே மாதிரிதான். மாட படம் என்னதுன்னா, அந்த இது வந்து நடக்கக்கூடாது, பிரச்சாரம் நடக்கக்கூடாது, இதுதான் கதையே. பிரச்சனை நடக்கக்கூடாது, பிஎம் சாகக்கூடாது. ரொம்ப சிம்பிளான பிளாட் தான். ஆனா அங்க டைம் லிமிட் ஒரு கான்செப்ட் வச்சு மனசு செஞ்சு விட்டுருப்பாரு வேற லெவல்ல. அதே மாதிரிதான் இந்த படத்துலயும் ரொம்ப சிம்பிளான கான்செப்ட் தான். ஒரு ரவுடியை வந்து கோர்ட்ல ஒப்படைக்கணும். அங்க நடக்கிற கலவரங்கள் தான். நான் வந்து ரியாக்ஷன் அதை சொல்லியிருப்பேன், இங்கேயும் அதான் நான் சொல்றேன். அதே மாதிரி தான் படமும் இருந்துச்சு. சரிரா ஒருத்தா இருந்துச்சா, எங்கேஜிங்கா இருந்துச்சுன்னு கேட்டீங்கன்னா, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நான் சொல்லிடுறேன், யாருமே மான படத்தை வந்து இந்த படத்தோட கம்பேர் பண்ணாதீங்க. அது ஒரு மிகப்பெரிய தவறுங்க. முக்கவாசி மக்கள் பண்ற தப்பு இதுதான். அதாவது ஒரு டேரக்டர் வந்து ஒரு ஹிட் படம் கொடுத்துட்டாருன்னா, அவர் அடுத்த படத்தை வந்து கம்பேர் பண்றாங்க. ஒரே ஜெர்னல் நினைச்சா பிரச்சனை இல்ல. மொதல் படம் வந்து லவ் படமாக, ரெண்டாம் படம் வந்து ஆக்ஷன் படமா இருந்தா, இல்ல லவ் இது இன்னும் நல்லா இருந்துச்சா, இது நல்லா இருந்துச்சுன்னா ஜேர்னரே சம்மந்தம் இல்லைங்க. அப்ப எப்படிங்க வந்து கம்பேர் பண்ணுவீங்க? சோ தயவு செய்து மாடு படுத்தி இந்த படத்தை கம்பேர் பண்ணவே பண்ணாதீங்க. மாடு வந்து இஸ் லைக் நம்ம தமிழ் சினிமாவோட ஒன் ஆஃப் த பெஸ்ட் அட்டம் சொல்லலாம். டைம்ல படம். சோ அது வந்து ஒரு வேற லெவல் என்டர்டெயின் பண்ணிச்சு தான், இல்லன்னு இல்ல. பட் அந்த படத்துக்கு இந்த படத்தை கம்பேர் பண்ணீங்கன்னா எந்த விதத்தையும் லாஜிக் இல்லைன்னு நான் சொல்லுவேன், சரியா? சோ இது டோட்டலா வேற கதை, இது டோட்டலா வேற கதை. எங்கேஜிங்கா இருந்துச்சு கேட்டீங்கன்னா, ஃபர்ஸ்ட் ஆஃப் செம்மையா இருந்துச்சுங்க. தண்ணிக்கல்ல சில சம்பவம் எல்லாம் நடக்கும் அண்ட் சண்டை காய்ச்சல் தாறுமாறா இருந்துச்சு. ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு. நல்லா எங்கேஜிங்கா எடுத்திருந்தாங்க. சோ ஃபர்ஸ்ட் ஆஃப் விட செகண்ட் ஹாஃப் வந்து கொஞ்சம் கம்மி என்டர்டெயின் பண்ணிருக்கீங்க. பட் ஃபர்ஸ்ட் ஹாஃப் உண்மையாலேயே உங்களுக்கு என்டர்டெயின் பண்ணணும், நீங்க நான் கேரண்டியா சொல்லுவேன். செகண்ட் ஹாஃப் வந்து கொஞ்சம் நீங்க மேனேஜ் பண்ணி தான் ஆகணும். பட் நல்லா இருந்துச்சு தான் சொல்லணும். பத்ததுக்கு இந்த படத்துல சில கேமியோ நீங்க எதிர்பார்க்கலாம். அந்த கேமியோ நல்லா தான் இருந்துச்சு. சில பிளாஷ்பேக் கேமியோ எல்லாம் வரும், அதுவும் நல்லா தான் இருந்துச்சு. சோ இது தவிர வேற நெகட்டிவ் இருக்குன்னு கேட்டீங்கன்னா இருக்குங்க. நான் ட்ரெய்லர்ல சொல்லியிருப்பேன், பிஜிஎம் செம்மையா இருந்துச்சுன்ட்டு. படத்துல அந்த அளவுக்கு இருந்துச்சுன்னா கேட்டீங்கன்னா, உண்மையை சொன்னா இல்லங்க. ஒரு 100க்கு ஒரு 60% இருக்குன்னு சொல்லலாமே. ஒரு அட்லீஸ்ட் 90% இருந்திருக்கலாம். பட் அந்த அளவுக்கு வந்து ஒரு சாட்டிஸ்பேக்ஷனா இல்ல. குறிப்பிட்டு ஒரு பிஜிஎம் வந்து அந்த டேனேன்னு சொல்லிட்டு ஒரு பிஜிஎம் சொல்லியிருப்பேன். அந்த பிஜிஎம் செம்மையா இருந்துச்சு. அண்ட் சாங் வந்து ரொம்ப மட்டமாவும் இல்ல, ரொம்ப ஆகவும் இல்ல, எவரேஜா இருந்துச்சு. ரொம்ப எவரேஜா இருந்துச்சு. நான் படம் பார்க்கும்போது 18+ நானுங்க. கொஞ்சம் பார்த்தா PG-13 மாத்திட்டானுங்க. எப்படிரா அப்படிதான் இருந்துச்சு. சோ இது ஃபேமிலி என்டர்டெயின் மூவின்னு வந்து செர்டிஃபை பண்ணிட்டாங்க போல. சோ ஃபேமிலி இந்த படத்தை போய் பாருங்க. கண்டிப்பாங்க இந்த படத்துல R ரேட்டிங்லாம் எதுவுமே கிடையாது, செக்ஷுவல் கண்டென்ட்டும் கிடையாது. நல்லா பக்காவா கிளீனா நீட்டா எடுத்திருக்காரு வெங்கட் பிரபு. உங்க எஃபர்ட் நீங்க போட்டு வேற லெவல் படத்தை எடுத்துட்டீங்க. படமே செம்மையா தான் இருந்துச்சு. எனக்குமே பர்சனலா பிடிச்சிருந்துச்சு. சில ஃப்ளோ இருந்தாலுமே படம் கொஞ்சம் எங்கேஜிங்கா இருந்துச்சு. நல்லா என்டர்டெயின் பண்ணீங்க. சோ ப்ளீஸ் கீப் என்டர்டெயின் அஸ். அண்ட் தயவு செய்து மாடு மாதிரி இன்னொரு கான்செப்ட்ல வந்து கண்டிப்பா ஒரு படத்தை நீங்க பண்ணியே அவன் ரொம்ப எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கோம். நீங்க மாடு எடுத்தாலே வேற லெவலு, இல்ல மங்காத்து எடுத்தீங்கன்னா வேற லெவலுங்க. உங்களோட மாஸ்டர் பீஸ்ல வந்து மாடு மங்காத்தா ஒன் ஆஃப் த பெஸ்ட் ஆஃப் த பெஸ்ட். 2 மாஸ்டர் பீஸ் கொடுத்தீங்க. நீங்க இதுல இருந்து ஒரு சீக்கிரம் எடுத்தா கூட வேற லெவல் இருக்குங்க. ரொம்ப எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கோம். கஸ்தூரி படத்தை நீங்க பாத்தீங்கன்னா மக்களே, உங்க கருத்து கண்டிப்பா கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. ஏன் நம்ம விபியோட டைரக்ஷன்ல அடுத்த எந்த படத்தை ரொம்ப எதிர்பார்த்தீங்கன்னு சொல்லிட்டு கண்டிப்பா கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க மக்களே. மங்காத்தா 2-ஆ இருந்துச்சுன்னா ஹார்ட் சிம்பல் போடுங்க, இல்ல மாடு 2-ஆ இருந்துச்சுன்னா கிளாக் சிம்பல் போடுங்க. பார்த்து தெரிஞ்சுக்கிறேன். இந்த ரிவ்யூ உங்களுக்கு பிடிச்சிருக்கு நம்புறேன். பிடிச்சதை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இன்னும் நிறைய மூவி போய் தெரிஞ்சிருக்கு. நம்ம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.